வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 3600-2ங்க 2020 மாடல் பியூர் 50 ஹெச்பி டிராக்டருங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1200 மணி நேரம் ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர்னு பார்க்கும்போது 4 டயருமே 50% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஹூக் பெட் மட்டும் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. 2 டியூப் பெண்டிங்கில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 42 பிளேடு ரொட்டாவேட்டர் இது கூடவே சேல்ஸ்க்கு இருக்குங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் சேர்த்து தாங்க சொல்லுது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் 3600-2 டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.